ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வாழைக்காய் ரைஸ் போகிற ஒரு வாழைக்காவை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போது நான் ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. நம்ம கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சம் போல சீரகம், ஒரு வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். இதுக்கு தேவையான உப்பு நான் சாப்பிட்ற உப்பு போட்டிருக்கேன். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு வதங்கிடும். இந்த வாழைக்காய் பொடியை கட் பண்ணி அது ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வெறும் மிளகாத்தூள் போடுறேன். கொஞ்சம் போல் கரம் மசாலா, லைட்டாக எண்ணெய் இது இப்படியே மூடி போட்டு ஒரு அப்படியே 5 நிமிஷம் வேகட்டும். அப்படியே 5 நிமிஷம் வேகட்டும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், 5 நிமிஷத்தில் நல்லா பொடியான்றதுனால ஒரு 5 நிமிஷத்தில் வெந்துடுச்சு. பாருங்கள், வெந்துடுச்சு. இப்போது கொத்தமல்லி தழை போட்டுட்டு சாதம் போட்டுக்கலாம். இப்போ சாதம் போட்டுடுச்சு. நான் ஒருத்தருக்குன்றதுனால ஒரு கப் சாதம் தான் போட்டுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், என்னோட லஞ்ச் பாக்ஸு வாழைக்காய் ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட நீங்கள் சிப்ஸு இல்லை முட்டை எல்லாம் வச்சு கூட கொடுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். வாழைக்காவோட கடிச்சு சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள். இப்போ நான் லஞ்ச் பாக்ஸுக்கு ரெடி பண்ணுறேன். இங்கே பாருங்கள், நம்ம வாழைக்காய் ரைஸு நான் லஞ்சுக்கு ரெடி பண்ணிட்டேன். அது கூட ஒரு முட்டை, இங்கே பாருங்கள், பாட்டிலெல்லாம் சாயாமல் இருக்கிறதுக்காக நான் இப்போது இந்த மாதிரி ஒரு ஊக்கை ரெடி பண்ணி லப்பர் பேண்ட் போட்டிருக்கேன். ஊக்கை போட்டுட்டு
பாட்டில் சாயாமல் இருக்கும், அதுக்காக தான். இப்படி போட்டுட்டு பாட்டில் வச்சுட்டு இந்த லப்பர் பேண்ட் இப்படி போட்டுட்டிங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி லப்பர் பேண்ட் போட்டிங்கன்னா சாயாது. அப்போது உங்களுக்கு அது ஸ்டிப்பாக இருக்கும். அவ்வளோதான். அப்போது நம்மளோட லஞ்ச் பாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள்.